பசுமை ஒளியியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் வளர்க்கக்கூடிய 4 முக்கியமான மூலிகைகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஓமவல்லி தழை. இந்த ஓமவல்லி தழை பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேர்னு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இதை நீங்கள் சளி பிடிச்சிருந்துது அப்படின்னா பச்சையாகவும் சாப்பிடலாம், இல்லைன்னா அதை கஷாயம் வச்சு குடிக்கலாம். இதுதான் எந்த மூலிகை பற்றி பார்க்க போகிறோம்னா, தூதுவளை தலையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை தலையும் ரொம்ப நல்லது. இதை நீங்கள் ரசம் வைக்கிறப்ப இந்த தலையை ஒரு 4-5 தலையை பிச்சு போட்டு ரசம் வச்சு குடிச்சிங்க, சாப்பிட்றப்ப இந்த ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த தூதுவளை தலை பார்த்தீங்கன்னா முள்ளாக இருக்கும். இதை பச்சையாக நீங்கள் சாப்பிட முடியாது. இதுக்கு அடுத்தது எந்த மூலிகை பற்றி பார்க்க போகிறோன்னா, கருந்துளசி. நீங்கள் சாதாரண துளசியை பார்த்துருப்பீங்க, அது சாப்பிட்ற கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இந்த துளசியும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஆனால் அதை விட இது கொஞ்சம் காட்டமாக இருக்கும். இந்த துளசியும் ரொம்ப நல்லது. நீங்கள் இதையும் ரசம் வைக்கிறப்ப இந்த துளசியை போட்டு ரசம் வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கஷாயமாகவும் வச்சு குடிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிற மூலிகை எதை பற்றினா, ஆடாதோட தலை. ஆடாதோட தலையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அந்த காலத்தில் வேலி ஓரங்களில் நிறையா இருக்கும். அப்புறம் நம்ம முன்னோர்கள் வீட்டை சுற்றி பாதுகாப்புக்காக வச்சுருப்பாங்க, எந்த ஆடு மாடு இதெல்லாம் உள்ளே வரக்கூடாதுன்னு. அந்த காலத்தில் இந்த காம்பவுண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இந்த ஆடாதோட தலையை சின்ன சின்னதாக வெட்டி அதை வரிசையாக அப்படியே வச்சு நட்டு வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சளி காய்ச்சல் இந்த மாதிரி வந்ததுன்னா உடனே இந்த தலையை பொறித்து கஷாயம் வச்சு குடிப்பாங்க. நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கு இந்த தலை ரொம்ப நல்லாவே கேட்கும். பார்க்க போகிறோன்னா, இந்த 4 மூலிகைகளை வச்சு எப்படி நம்ம கஷாயம் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு 3 ஓமவல்லி தலை எடுத்துக்கங்க, 3 அல்லது 4 ஓமவல்லி தலை. அதுக்கு அடுத்தது 4 ஆடாதோட தலை எடுத்துக்கங்க. அதுக்கு அடுத்தது கருந்துளசி கொஞ்சம் பிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது தூதுவளை தலை, அது கொஞ்சம் பிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 4 தலை 5 தலை பிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, ஒவ்வொரு தலையாக எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டு நம்ம கஷாயம் வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம ஓமவல்லி தலையை பிச்சு போட்டோம். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம எதை பிச்சு போடுறோன்னா, தூதுவளை தலையை பிச்சு போடுறோம். இந்த தூதுவளை தலை பிச்சு போட்ட பிறகு நம்ம அதுக்கு அடுத்தது என்ன பிச்சு போட போகிறோம்னா, ஓமவல்லி தலை, கருந்துளசி தலை, இது எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்க போகிறோம். எல்லாம் ஒரு பாத்திரத்தில் பிச்சு போட்டுக்குங்க. பிச்சு போடுறதுக்கு முன்னாடி அதை நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்குங்க. அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம், அதில் இருக்கிற தூசெல்லாம் படிஞ்சிருக்கும். அந்த அழுக்கெல்லாம் நீங்கள் தண்ணியில் விட்டு அலசுறப்ப அது போயிடும். அதுக்கப்புறம் இது கூட என்ன சேர்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன டீஸ்பூன் அதில் மிளகு எடுத்துக்க போகிறோம், ஒரு 10 மிளகு. அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன டீஸ்பூனில் சீரகம் எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது சின்ன துண்டு இஞ்சி கொஞ்சம் எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரே டைமில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம் தூளாக. பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. கொஞ்சம் திப்பியாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய டம்ளரில் 1 டம்ளர் தண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த தண்ணியை எடுத்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த தலையை எல்லாத்தையும் நம்ம இப்போ பிச்சு வச்சோம்ல சின்ன சின்ன துண்டுகளாக, அந்த தலையெல்லாம் இதில் எடுத்து போட்டுறோம். எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம். எப்படின்னா, 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் தண்ணி அளவுக்கு சுண்டணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வைக்க போகிறோம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த மிளகுத்தூள், சீரகம், இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்றோம். நல்லா கலக்கி விட்டு இதை நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்க விடணும். அதாவது 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் அளவுக்கு சுண்டுற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு இதை எடுத்து அப்படியே வடிகட்டி குடிக்கலாம். கசப்பாக இருக்குது, எங்களால் குடிக்க முடியாது அப்படின்னா, இதில் கொஞ்சம் கருப்பட்டியோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கொஞ்சம் சீவி போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், ரொம்ப கசப்பு இல்லாமல் இருக்கும், குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் அப்படியே குடிச்சிக்கிறோம் கசப்பாக அப்படின்னாலும் சர்க்கரை, இது நாட்டு சர்க்கரை, கருப்பட்டிலாம் சேர்க்காம நம்ம அப்படியே அதை வடிகட்டி அதை குடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம வடிகட்ட போகிறோம். பாருங்கள், இப்போ 1 டம்ளர் தண்ணி ஊற்றணும். பார்த்தீங்கன்னா 1/2 டம்ளர் அளவுக்கு சுண்டிருச்சு. இதுக்கப்புறம் இது இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியேவும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப கசப்பாக இருந்ததுன்னா இந்த கஷாயத்து கூட கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்து குடிச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதில் ஓரளவுக்கு ஒரு பங்கு கஷாயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு பங்கு சுடு தண்ணி சேர்த்து குடிச்சிக்கோங்க. ரொம்ப இதவே குடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் சரியாகலை அப்படின்னா நீங்கள் டாக்டரை போய் பார்த்துட்டு அதுக்கான மெடிசனை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.